வணக்கம் ஏகே பேக்டர் தமிழ். எல்லாம் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்றில் என்ன பண்ண போகிறோன்னா, அதாவது ஆம்பிஷன் சிலிண்டரேட்டு, அதாவது 25 சைஸ் பிஸ்டன் போட போகிறோம். அதில் டயர் வந்து நம்ம 25 சைஸ் ஏற்ற மாதிரி கம்மி பண்ணி அதுக்கு ஏதாவது பிஸ்டனை போட போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த மிஷின் வச்சு நம்ம அந்த பிஸ்டனில் சிலிண்டரை வந்து கரெக்டாக பிஸ் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு சிலிண்டர் போரிங் சாஃப்ட்டை வந்து உள்ளே இருக்காங்க. உள்ளே இருக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த உள்ளே வந்த சிலிண்டரோட டே வந்து கரெக்டாக செட் ஆகிருக்கா இல்லை அட்ஜஸ்ட் பண்ண பார்க்குவாங்க. அதாவது நம்ம ஃபிட் பண்ண சிலிண்டர் வந்து கொஞ்சம் மாறினா கூட அது அந்த உள்ளே உள்ள அந்த டே வந்து கொஞ்சம் மேலே மேடு பலமாக இருக்குது. அது ஏற்ற மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக கரெக்டாக லெவலுக்கு ஃபிட் பண்ணுவாங்க. இருக்கிறது ஒரு வெர்னியர், அதாவது சிலிண்டர் எவ்வளோ மில்லி வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுக்கணும் அந்த மாதிரி ஒரு கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்குள்ளே ஃபிட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து ரஃப் பண்ணி கரெக்டான மில்லிமீட்டர் வரைக்கும் அதை ரஃப் பண்ணி எடுத்துரும். எவ்வளோ ரஃப் பண்ணுங்கிறத கரெக்டாக செட் பண்ணி அந்த மிஷினில் மாட்டிடுவாங்க. சில டைம் வந்து 25 mm இருக்கும், இல்லைனா வந்து 50 சைஸ் இருக்கும். அதிகமாக இப்போ நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடியது 25 inch நல்லா மைலேஜ் கிடைக்கும். ஃபுல் குவாலிட்டி மைலேஜ் பிக்கப் ஈக்குவலாக கிடைக்கும். நம்ம 50 சைஸ் போடும்போது அதோட பிக்கப் இருக்கும், ஆனால் வந்து மைலேஜ் கிடைக்க ரொம்ப லாங் லைஃப் எல்லாம் கிடைக்காது. அதிகமாக வந்து 25 யூஸ் பண்ண நல்லது. வண்டிக்கு ரஃப் பண்ண ஆரம்பிச்சுட்டு தேவையான அளவுக்கு வந்து ரஃப் பண்ணி கொடுக்கும். ரஃபிங் ஃபுல்லாக முடிஞ்சு இனி ரிமூவ் பண்ணிடலாம்.
இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான். இது வந்து ரொம்ப ரஃப்னஸாக இருக்கும், பார்த்து தெரியும். சொசரப்புன்னு இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்னா பாலிஷ் பண்ண போகிறோம். ரொம்ப ரஃப்பாக இருக்குது, பார்த்தீங்கன்னு தெரியும். அங்கே நார்மல் கொண்டு போகல அது இல்லைண்ணா. சிலிண்டரா எந்த சைடுண்ணா? இந்த ஆம்பிஷன் அன்னைக்கு பையன் வந்தான் கிடைக்கல, நாங்கள் அனுப்பி விடது. நம்ம இந்த போய் நான் அவன் சொல்லிட்டு போனால் அவன் ஆர்டர் பண்ணி வச்சுருக்கான். ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன். ஆமாம். சிலிண்டர் பாலிஷ் பண்ணுவாங்க. எம்ரி பேப்பர் போடாமல் ஃபஸ்ட்டு வாட்டி ரஃபாக பாலிஷ் பண்ணுவாங்க. ஏதாவது பிசர் இருந்தால் வெளியே போடுற மாதிரி. சிலிண்டருக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு ஒரு வாட்டி ஃப்ரீயாக ரஃப் பண்ணுவாங்க. வெளியே போட முடியல, கண்டிப்பாக போடுறேன். அப்புறம் டிஷ்ஷில் போட்டு லைட்டாக வாஷ் பண்ணிப்பாங்க. எதாவது பிசிருந்தால் வெளியே போயிடும். கொஞ்சம் பிசில் எடுக்கிறத அப்படி பண்ணுறாங்க. எப்படி தேவை இல்லையா? இதுக்கு அவங்க யூஸ் பண்ண நைஸ் மெமரி எப்போ தான் யூஸ் பண்ணுவாங்க. வேலை போடுங்க. சும்மா எடுத்து வைங்க மேலே இதுவா பார்த்து ஓகே.